நல்லா இருக்குடா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆச்சு, கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாதம் ஆச்சு பிளாக் பண்ணி. கடைசியாக கன்னியாகுமரி குற்றாலம் போயிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் எங்கெங்கேயோ பிளான் போட்டோம், எங்கேயுமே போக முடியல. ஸோ நேற்று நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பெருசாக பிளான் எதுவுமே போடாமல் அன்பிளான்டிங்காக வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையில் பாண்டி போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணி ஸோ கிளம்பிட்டோம். இப்போ டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 9:30 ஆகுது. ஸோ இங்கே இருந்து ஸோ சுரேஷ் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் போட போயிருக்கான். இங்கேருந்து விழுப்புரத்துலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா பாண்டி போக போகிறோம். பாண்டி போயிட்டு எங்கெங்கெல்லாம் போகிறோம் அப்படின்றத ஃபுல்லாக கவர் பண்ணி நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ வாங்க சுரேஷ் எங்கே இருக்கான்னு பார்க்கலாம். ஸோ சுரேஷ் வந்துட்டான். ஸோ வாங்க போகலாம். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரைடு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ இங்கே விழுப்புரத்துலேருந்து பாண்டி போயிட்டு நான் உங்களை மீட் பண்ணுறேன். வாங்க போகலாம். காலேஜ் பின்னாடி இருக்கு. இதை பத்தி என்ன நினைக்கிற? சிம்பிளி வேஸ்ட் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட், சிவில் இன்ஜினியரிங். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வளவனூர் தாண்டி கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா மதுரைப்பட்டி கிட்ட வர போகிறோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சுரேஷுக்கு தண்ணி தாகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சோடா குடிக்க போகிறேன்னு சொன்னால், ஃபுல் ஜார் சோடா இங்கே கிடைக்குது அப்படின்னு சொன்னால், அப்புறம் எதில் வேஸ்ட்டாக குடிக்கிற, ஃபுல் ஜார் சோடாவை எக்ஸ்பெரிமெண்டலாகவே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டுக்கிட்ட கால் பண்ணி கேட்கலாம் ஃபுல் ஜார் சோடா எங்கே கிடைக்குதுன்னு. ஸோ ஒரு செகண்ட் வெயிட் பண்ணுங்கள், கேட்டு முடிச்சதுக்கப்புறம் இந்த சோடா குடிக்கலாமா இல்லை ஃபுல் ஜார் சோடா கிடைக்குமா அப்படின்றத பார்த்து சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லெமன் சோடா சர்பத் வந்து பார்த்தீங்கன்னா குடிச்சு முடிச்சுட்டு இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா பாண்டிக்கு போக போகிறோம். ஸோ வாங்க போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாண்டிச்சேரிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் ஆகிட்டோம். ஸோ உள்ள இப்போ தான் வந்தோம், போய்கிட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்கள். ஸோ பாண்டிச்சேரி உள்ளே போயிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி பஸ் ஸ்டாண்டில் இருக்கோம். ஸோ பஸ் ஸ்டாண்டில் ஒரு ரவுண்டு சுற்றி காமிக்கிறோம். ஸோ பாருங்கள். ஸோ ஒரு வேளை நீங்கள் பஸ்ஸில் வந்தீங்க அப்படின்னா பஸ் ஸ்டாண்டில் இறங்கி இங்கேருந்து தான் மாறி மாறி போகணும். ஸோ வெளியிலே வந்தீங்கன்னா ஷேர் ஆட்டோ கிடைக்கும். ஸோ வாங்க பீச்சுக்கு போகலாம்.
பார்த்தீங்களா ஃபுல்லாக லைனாக கடை. இது வந்து பார்த்தீங்கன்னா உழவர் சந்தை. இது வந்து பாண்டிச்சேரி பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உழவர் சந்தை இருக்குது. பக்கத்துலேயே பொட்டானிக்கல் கார்டனும் இருக்குது. ஸோ இப்போ பொட்டானிக்கல் கார்டன் போக முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னு சொல்லிக்கிட்டீங்கன்னா உள்ளே போனோம்னா உட்காந்துருவோம். எப்படியும் அங்கேயே ஒரு 1 hour ஆகிடும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ பொட்டானிக்கல் கார்டன் போகல. இங்கேருந்து எங்கே போக போகிறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டீங்கன்னா நேரடியாக பீச்சுக்கு தான் போக போகிறோம். ஸோ கிராக்ஸ் பீச்சுக்கு போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ராக் பீச்சுக்கு வந்திருக்கோம். ஸோ ஃப்ரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்குது. ஸோ அங்கே இல்லாமல் இங்கே ஒரு இடத்துக்கு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டேரெக்டாக இந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு வந்துட்டான். ஸோ அப்படியே திருப்புறம் பாருங்க. ஸோ வாங்க பீச்சுக்கிட்ட போகலாம். வாங்க பீச்சுக்கிட்ட போய்கிட்டு இருக்கோம். செம வெயில் அடிக்குது, கீழே காலெல்லாம் சுடுது. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிராக் பீச்சுக்கு வந்துட்டோம். ஸோ இங்கே வந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கல் தான் இருக்கும். ஸோ இந்த கல்லுலேருந்து அப்படியே பீச் வரும். ஸோ அதுலேருந்து தண்ணி வந்து மேலே அடிச்சுக்கிட்டே இருக்கும். அப்படியே ஜாலியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணிட்டு போகலாம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்படி நின்றுட்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஷூட் பண்ணுவாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ வாங்க கிட்ட போயிட்டு நம்மளும் கொஞ்சம் ஃபோட்டோ ஷூட் எடுத்துகிட்டு வரலாம். இந்த கிராக்ஸில் உட்காந்துக்கிட்டு அப்படியே இந்த அலையை ரசிச்சுக்கிட்டு ரொம்பவே ஜாலியாக இருக்கும். ஸோ இப்போது இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 11:15 ஆகுது. செம்ம வெயில் அடிக்குது. இந்த இடத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல உட்காந்து இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ இருந்தும் ஒரு 6 மணி காலையிலலாம் வந்தோம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இந்த பீச்சுக்கு வந்தீங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து என்டர்டெயின்மெண்ட் பண்ணாமல் போகாதீங்க. சுரேஷ், இந்த இடத்துல நிக்கிறத பத்தி எப்படின்னு நினைக்கிறேன்? ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பின்னாடி போன் தான் பாக்கெட்ல இருக்கு, நடந்து போச்சு எல்லாம். இந்த மாதிரி வந்து இந்த இடத்துல அலையில வந்து பாத்தீங்கன்னா நினைச்சிட்டு போனா ரொம்ப ஜாலியா இருக்கும். ஃபுல்லா மண்ணு தரியா இருந்தா கூட பரவாயில்ல, அப்படியே கல்லுகள்லாம் இருக்கு. ஸோ அதுல கல்லுல பட்டு அந்த தண்ணி ஆளா அடிச்சு நம்ம மேல விழுறது ரொம்பவே சூப்பரா இருக்கு. இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நாங்க போட்டோ எடுக்க போறோம். ஸோ இப்போ போட்டோ எடுத்துட்டு அடுத்து நான் உங்ககிட்ட வரேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா அலை வந்து அடிச்சுட்டு இருக்கு. இந்த இடத்துல நான் ஃபோட்டோ எடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா மிஸ் பண்ணாமல் இந்த இடத்துல நின்று ஃபோட்டோ எடுங்க. நனைஞ்சிருமோ அப்படின்னு பயப்படாதீங்க. ஸோ நனைஞ்சாலும் பரவாயில்ல, இந்த இடத்துல ரொம்பவே என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். இந்த இடத்துல மறக்காமல் நின்று ஃபோட்டோ எடுங்க. ஸோ வாங்க அடுத்த இடத்துக்கு போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பீச்சில் நின்று ஃபோட்டோ எடுத்தாச்சு. ஸோ நம்ம வந்து பின் சைடு இருக்கும், ஃப்ரண்ட் சைடு அந்த பக்கம் இருக்குது. நான் இப்போ அங்கே தான் போக போகிறேன். போகிற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா காந்தி சிலை இருக்குது, அதையும் காட்ட போகிறேன். சுரேஷ் இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா நனைஞ்சிட்டான். ஸோ அவனை காய வச்சு கூப்பிட்டு போனோம். ஸோ வாங்க காந்தி சிலையை பார்த்துட்டு ஃப்ரண்ட் சைடு போகலாம் வாங்க.